guys, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல டிமார்ட் பர்ச்சேஸ் அன்பாக்சிங் பார்க்க போறோம். இதுல வந்து நான் வந்து டிமார்ட் போயிருந்தேன். சோ எனக்கு நான் ஒரு விசிட் போனேன். எனக்கு அங்க என்ன இருக்குன்னு பார்க்கலாம்னு போனேன். சோ எனக்கு பிடிச்ச பொருட்கள கொஞ்சமா தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அத வந்து நான் இன்னைக்கு அன்பாக்ஸ் பண்ண போறேன். அது வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தான். இந்த மாதிரி பொருட்கள் வந்து ஒரு சிலருக்கு gift வைக்கலாம். ஸோ ரொம்ப சீப்பான ஸ்பெஷல் ஆஃபராக ஸ்பெஷல் ப்ரைஸ் தான் எங்களுக்கு கிடச்சிது. ஸோ அது வந்து என்ன அப்படின்னு நான் உங்ககிட்ட காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோவில் ஃபர்ஸ்ட் அன்பாக்ஸ் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டிசைனர் மக்கு. இது வந்து கலம்காரி ஒர்க் பண்ணியிருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இதோட ஒரிஜினல் ரேட் வந்து 165. நம்மளுக்கு வந்து இவங்க 95 ருபீஸில் கொடுத்துருக்காங்க. இது ஸ்பெஷல் ஆஃபர்னு சொல்லி சண்டே அன்னைக்கு போட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக ஆர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம ஒருத்தருக்கு gift வைக்கவும் சூப்பராக இருக்கும், டீசெண்டாகவும் இருக்கும் மக்கு. இது 6 மக் வந்து 95 ருபீஸ்க்கு ஸ்பெஷல் ப்ரைஸாக நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இது எனக்கு பிடிச்சது, நான் எடுத்திருக்கேன். தென் அதே மாதிரி நிறைய மக் இருந்துச்சு. அதில் வந்து ரொம்ப டிசைன்ஸ் வந்து வெரைட்டிஸ் வந்து நிறையா இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வெரைட்டி நான் எடுத்திருக்கேன். இதுவும் வந்து ஒரு சூப்பரான கலம்காரி ஒர்க் பண்ண மாதிரி ஒரு டிசைனர் மக் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்ம வந்து வீட்டு ஷோகேஸில் வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். கெஸ்ட்டு வந்தாலும் அவங்களுக்கு காஃபி டீ கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். ஒரு கிராண்ட் லுக்கு. அங்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதுவும் வந்து எனக்கு 95 ருபீஸ்க்கு ஸ்பெஷல் ப்ரைஸாக கிடச்சிது. பாருங்கள் 95 ருபீஸ்க்கு நம்மளுக்கு இந்த மாதிரி டிசைனில் ஒரு மக் கிடைக்கிறது நம்மளுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக தான் ஃபீல் பண்ண முடியும். ஸோ நான் வந்து இதில் நிறைய வெரைட்டிஸ் வந்து நான் அள்ளிட்டு வந்திருக்கேன். ஸோ இப்போ வந்து நான் உங்களுக்கு 2 பாக்ஸ் மட்டும்தான் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு என்ன வீடியோன்னு பார்க்கலாம். அண்டு நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஒரு சூப்பரான ஃப்ரூட் பிளேட்டு. இதில் வெறும் ஃப்ரூட் மட்டும் வைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, நம்ம வந்து ஸ்வீட்டும் வச்சு தரலாம். ஸோ இது வந்து ரொம்ப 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 அழகாக இருந்துச்சு. இது வந்து 49 ருபீஸில் எனக்கு ஸ்பெஷல் ஆஃபர் சொல்லி கிடச்சிது. ஸோ வந்து இதை நம்ம இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் அந்த கடையில் தான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இப்போ தான் உங்கள் முன்னாடி நான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாருங்கள் லீஃப் மாதிரி இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது, பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. கெஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு வந்தால் இதை நம்ம ஸ்வீட்டு ஃப்ரூட்ஸு அந்த மாதிரி வச்சு கொடுத்தா அப்படியே நம்ம டீ5 வந்து ஒரு கிராண்ட் லுக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து ஒரு 6 பிளேட் எடுத்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இதில் வந்து நான் 6 பிளேட் எடுத்துருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிறது ஜூஸ் டம்ளர்ஸ். இதில் வந்து 215 ml டம்ளர். இதில் வந்து 6 செட் ஆஃப் கிளாஸஸ் வந்துருக்குது. இது வந்து என்ன ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 230 போட்டிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஸ்பெஷல் ப்ரைஸாக 99க்கு வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப ஒரு கெட்டியான கிளாஸ். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப டீசெண்டாகவும் ரொம்ப பெருசாகவும் இல்லை, ரொம்ப சின்னதாகவும் இல்லை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இதில் வந்து 6 கிளாஸ் வந்து நம்மளுக்கு வெறும் 99 ருபீஸில் நம்ம கோயம்புத்தூர் டிமார்ட்டில் நம்மளுக்கு கிடச்சிருக்குது. ஸோ நீங்களும் போய் விசிட் பண்ணுங்கள். பாருங்கள் எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்ச ஒரு டம்ளரு. ரொம்ப கெட்டியாகவும் இருக்குது. ஸோ நம்மள இதில் வந்து ஒரு ஹாட் மில்க் போட்டாலும் நம்மளுக்கு வந்து அது வந்து ப்ரோக்கன் ஆகாது. ஸோ இதில் வந்து நான் ஒரு 4 பாக்ஸ் எடுத்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சதால. இதில் வந்து நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கே தெரியும் அங்கே இங்கே என்னென்ன டிசைன்ஸ் இருக்குதுன்னு நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ எனக்கு அங்கே வீடியோ எடுக்க அலோட் பண்ணலை. நம்மளால் வீடியோ எடுக்க என்னால் முடியல. நான் வாங்கிட்டு பண்ணுற பொருளை மட்டும் நான் உங்களுக்கு அன்பாக்ஸ் பண்ணி காமிச்சிருக்கேன். பாருங்கள் இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு அழகான மக்கு பார்க்க போகிறோம். பாருங்கள் நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த மாதிரி 2 மக் எடுத்திருக்கேன். இது வந்து
பால் குழந்தைங்களுக்கு ஊற்றி கொடுக்கறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம பெரியவங்களும் இதில் காஃபி டீ குடிக்கலாம். நிறைய காஃபி குடிக்கிறவங்க நிறைய டீ வந்து மார்னிங் ஒருத்தவங்க வந்து நிறைய கப்பில் வந்து சூப்பராக அப்படியே இயற்கையை ரசித்து குடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இதில் குடித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இதில் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மக்ஸ் இருந்துச்சு. அதில் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. இதில் வந்து லெட்டர்ஸ் எழுதியும் இருந்துச்சு. ஸோ எனக்கு இது பிடிச்சதுனால நான் எடுத்திருக்கேன். ரொம்ப ஷைனியாக இருக்குது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. இது வந்து ஒரு ரெயின்போ கலர் அப்படியே தெரியுது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து எனக்கு 59 ருபீஸில் ஒரு மக்கோட பீஸ் வந்து 59 ருபீஸில் கிடச்சிது. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. இந்த மாதிரி வந்து நான் நிறைய நெக்ஸ்ட் டைம் போய் நிறைய இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணணுன்னு எனக்கு ஆசை இருக்குது. ஸோ நான் இப்போ வந்து சும்மா போனதுனால எனக்கு பிடிச்ச திங்ஸ் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ நீங்களும் ஒரு டைம் போய் விசிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சாக்லேட்டு சாக்லேட் மோல்ட் பண்ணுற இந்த ட்ரே. இந்த ட்ரேயில் வந்து எங்கிட்ட நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஹார்ட் அண்ட் ஷேப்பில் இருக்குது, ஸ்டார் ஷேப்பில் இருக்குது. இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப்பில் எங்கிட்ட இல்லாததுனால ஸோ நான் இந்த பீஸ் வந்து நான் எடுத்தேன். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக நிறையா 3 ஃப்ளவர்ஸ் டிசைன் வந்து இதில் இருக்குது. ஸோ நம்ம இதில் சாக்லேட் செய்யும்போது குழந்தைங்க வந்து ரோஸ் சாக்லேட் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸு இந்த மாதிரி ஃப்ளவர்ஸு இந்த மாதிரி 3 டிசைன் ஆஃப் ஃப்ளவர்ஸ் வந்து இதில் இருக்குது. இது வந்து 69 ருபீஸு பாருங்கள். இது வந்து 69 ருபீஸு. இதில் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வெரைட்டியாக டிசைனாக சாக்லேட் செஞ்சு கொடுக்கலாம். ஸோ நீங்களும் டிமார்ட் ஒரு டைம் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்தமான பொருட்களை வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நீங்களும் இந்த வீடியோவை பார்த்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் போய் டிமார்ட் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஹாப்பியாக இருங்க, என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ டிமார்ட்டில் வந்து A to Z எல்லாமே இருக்குது. கிளாத்தில் இருந்து நம்மளுக்கு சில்வர் பாத்திரம், கண்ணாடி பாத்திரம், அப்புறமா மளிகை பொருட்கள், அப்புறமா நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற எல்லா A to Z எல்லாமே இருக்குது. நானே இந்த ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணேன். ஸோ எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது. அவங்க வந்து வீடியோ அலௌட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் டைம் நான் எப்படியாவது அவங்கக்கிட்ட கெஞ்சி உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். ஸோ இப்போ நான் கொஞ்சம் தான் வீடியோ பிடிச்சிருக்கேன். அதையும் உங்களுக்கு வந்து இதில் ஜாயின் பண்ணி விட்றேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் சென்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.